வணக்கம், இது கிங் மொபைல்ஸ் Vellore நம்பர் 1 மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம். இந்த வீடியோவில் நம்ம ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கிற POCO M4 Pro 5G தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிங் மொபைல் சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து POCO M4 Pro 5G தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோவில் பளிச்சுன்னு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதே நேரத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோடைய சிறப்பு அம்சங்கள்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5G MediaTek Dimensity 810 ப்ராசரோட வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் 5G ப்ராசர். உங்களுக்கு வந்து சார்ஜ் நிற்கிறதாகட்டும், அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் ஸ்பீட் ஆகட்டும் ரொம்ப வந்து அட்வான்ஸ்டாக இருக்கும். அதே நேரத்தில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் HD ப்ளஸ் 90 Hz டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50 மெகா பிக்சல் AI கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக போக்கோட ஸ்பெசிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிட்டிவாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு நல்ல ஃபோன் வாங்கினா என்ன ப்ரைஸ் வருமோ அதை விட ஒரு 75% ஆஃப் த ரேட்டு தான் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அதனாலே வந்து போக்கோக்கு வந்து தனி செட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ லெட்ஸ் அன்பாக்ஸ் POCO M4 Pro 5G. பாக்ஸ் ஓப்பன் பண்ணனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லோலேயே கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து இப்படியே ஓப்பனும் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் குவிக் ஸ்டார்ட் கைட் கொடுத்துருக்காங்க. ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் கிளியர் ஒயிட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து யூசர் கைட் பார்த்தீங்கன்னா சிம் ட்ரே வந்து எப்படி எஜெக்ட் பண்ணும், சிம்ஸ் எப்படி இன்சர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஃபோனை வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். அது இல்லாமல் பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து உங்களுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜரோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆப்பிள் சார்ஜர் மாதிரி இருக்குது. ஆப்பிள் சார்ஜரே இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடு USB பின் கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா C டைப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு ஃபார்மேட். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம POCO M4 Pro 5G எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபோன் வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து POCO டிசைன் பை POCO அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு கேமரா பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து டுவெல் கேமரா தான், பட் 5 கேமரா இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா AA அப்படின்னு போட்டிருக்காங்க, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க, 50 மெகா பிக்சல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபோனுடைய டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் கலரும் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் மெட்டாலிக் கலந்த ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. சைட்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் கீ கொடுத்துருக்காங்க. பவர் பட்டன்லேயும் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க, கீழேயும் வந்து ஸ்பீக்கர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், டுவெல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸோட வருது. இது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். நீங்கள் வந்து ஃபோனில் படம் பார்க்குறீங்க, கேம் விளாட்றீங்க அப்படின்னா இந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஃப்ராரெட் கொடுத்துருக்காங்க அண்ட் செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் இருக்கிறனால நீங்கள் வந்து AC கண்ட்ரோல் பண்ணலாம், டிவி கண்ட்ரோல் பண்ணலாம், காரில் இருக்கிற சிஸ்டம்ஸ் கூட கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு சிம் ட்ரே கொடுத்துருக்காங்க. பாட்டம் ஆஃப் த ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜிங் சாக்கெட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொவிஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5mm ஜாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிம் ட்ரே எஜெக்ட் பண்ணி பார்ப்போம். சிம் ட்ரே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் ட்ரே கொடுத்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும். நீங்கள் வந்து SIM 1 போட்டுக்கலாம், SIM 2 போடலாம். SIM 2 போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைக்ரோ SD கார்டு போடுறதுனா போடலாம். எய்தர் SIM 2 இல்லைனா மைக்ரோ SD தான் போட முடியும். மூணுமே வந்து ஒன்றா போட முடியாது. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம POCO M4 Proவை ஸ்விட்ச் ஆன் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா POCO M4 Pro வந்து ஆன் ஆயிடுச்சு. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்டான டிஸ்பிளேவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டோட 6.6 இன்ச் சைஸ். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் டிஸ்பிளே.
ப்ரொடெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐபி ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் இருக்குது. IP53 ப்ரொடெக்ஷனோட வருது. டஸ்ட் அண்ட் ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மொபைல். ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் தண்ணியெல்லாம் தெரிக்குது, மழை வந்து லைட்டாக பெய்யுது அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தண்ணி வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு டைட்டான ஒரு ப்ரொடெக்ஷன் ரேட்டிங்கோட வரக்கூடிய ஒரு ஃபோன் அப்படின்னு சொல்லலாம். ப்ராசர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து MediaTek Dimensity 810 5G ப்ராசரோட வருது. அண்ட் உங்களுக்கு வந்து மெமரி கார்டு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. SIM 2 இல்லைனா நீங்கள் வந்து மெமரி கார்டு போட்டு நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். அண்ட் ரேம் அண்ட் மெமரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4GB ரேம் அண்ட் 8GB ரேம் அண்ட் 6GB ரேம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வேரியண்ட்டுமே இருக்குது. அதே நேரத்தில் மெமரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 64GB 128GB அப்படின்னு சொல்லிட்டு 2 வேரியண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம POCO M4 Pro உடைய OS எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ OS பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் த ஃபோன்ஸ் வந்து Android 12, Android 11 ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Android 12 தான் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன். அப்படி இருந்தாலும் நிறைய ஃபோன்ஸ் வந்து இப்போவும் வந்து Android 11ஓட லான்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா POCO M4 Proவும் Android 11ஓட தான் வருது. அண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி ரேம் அண்ட் மெமரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6GB 8GB அண்ட் 4GBன்னு சொல்லிட்டு 3 வேரியண்ட்டுமே இருக்குது. மெமரி பார்த்தீங்கன்னா 64GB அண்ட் 120GB அப்படின்னு சொல்லிட்டு வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து கார்டு போட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ வந்து கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி கேமராவோட செட்டப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. அண்ட் 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க. 2 கேமரா தான். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் பார்த்தீங்கன்னா LED ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. HDR பனோரமா இருக்குது. பட் நீங்கள் வந்து 4K வீடியோஸ் ஷூட் பண்ண முடியாது. அது வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ வர பெரும்பாலுமான ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா 4K வீடியோஸோட தான் வருது. இதில் வந்து 4K வீடியோ இல்லை. அண்ட் செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க, பஞ்சோல் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. 16 மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து 4K வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் வந்து 1080p வரைக்கும் தான் ஷூட் பண்ண முடியும். இதோட பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் 2 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு POCO M4 Pro 5G உடைய பேட்டரி அண்ட் சார்ஜிங் கேப்பபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பேட்டரி வந்து 5000 mAh கொடுத்துருக்காங்க. பட் ஃபோன் வந்து ரொம்பலாம் வெயிட்டாக இல்லை, கரெக்டான வெயிட்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜர் 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 0 to 100% பார்த்தீங்கன்னா 59 மினிட்ஸில் ஃபுல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்ஜிங்கும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துருக்கலாம். ஒரு 60 வாட்ஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அதுவும் வந்து மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜெல்லாம் இல்லை, ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோடைய அட்ராக்டிவான கலர்ஸ். எப்போவுமே வந்து POCO பார்த்தீங்கன்னா டேரிங்கான ஒரு கலர்ஸில் வந்து ஃபோன்ஸ் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் இந்த ஃபோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து POCO Yellow, பவர் பிளாக் அண்ட் கூல் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு 3 அட்ராக்டிவான கலர்ஸில் வருது. அண்ட் உங்களுக்கு ஓவரால் வந்து ஃபோன் வந்து சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ப்ராசர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து MediaTek Dimensity 810 ப்ராசரோட வருது. இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் 5G ப்ராசர், 6nm ப்ராசர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூசேஜ்லாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு லேகும் இருக்காது. POCO பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஃபோன்ஸ் எல்லாமே வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஓவர்லோடாக கொடுத்துருப்பாங்க. இதுக்காகவே வந்து POCO ஃபோன்ஸ் வாங்குறதுக்கு தனி செட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். POCO M4 Pro பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்து 6.6 இன்ச் சைஸோட வருது. அண்ட் கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 கொடுத்துருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா IP53 ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டஸ்ட் அண்ட் ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ஸ். இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம ஒரு மிட் செக்மெண்ட் ஃபோன் வாங்குறோம், இல்லைனா கொஞ்சம் ஒரு 20,000 ஒரு ஃபோன் வாங்குறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து IP ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் இருக்கவே இருக்காது, ரொம்ப ரேர். IP ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மழையில் ஃபோன் எடுத்துகிட்டு போவோம், இல்லைனா தண்ணியில் விழுந்துரும், அது மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா POCO M4 Pro வந்து நல்லா எக்யூப்டாக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். டிஸ்பிளே ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி 6.6 இன்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கலர் கான்ட்ராஸ்ட் வந்து AMOLED சூப்பர் AMOLED அளவுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்கும். அண்ட் 90 Hz ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 810ஓட வருது. ஸோ 810 அப்படிங்கிறது வந்து ஒரு மிட் செக்மெண்ட் ப்ராசராக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன தான் ஹெவியான அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஹேங் ஆகாது. ரேம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4GB 6GB அண்ட் 8GB அப்படின்னு சொல்லிட்டு வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 8GB ரேம்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெமரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 64GB அண்ட் 128GB அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் உங்களுக்கு வந்து ப்ராசர், ரேம் அண்ட் மெமரி பார்த்தீங்கன்னா ஒரு மிட் செக்மெண்ட்டில் நல்ல தரமான ஒரு காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து POCO M4 Pro 5G உடைய கேமரா கேப்பபிலிட்டிஸ் பற்றி பார்ப்போம். கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா POCO வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து 2 லென்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 50 மெகாபிக்சல் and 8 மெகாபிக்சல். ஸோ 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க, 50 மெகாபிக்சல் பிரைமரி லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து 4K வீடியோஸ் ஷூட் பண்ண முடியாது. அது ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் தான் பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து AI சப்போர்ட்டட் கேமரா அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நைட் லைட்லையும் வந்து ஓரளவுக்கு நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கலாம். பட்
நீங்கள் வந்து வீடியோஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1080p வரைக்கும் தான் வீடியோஸ் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் செல்ஃபி கேமராவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1080p வரைக்கும் தான் எடுக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கேமரா ஒரு ஆவரேஜான யூசேஜ் தான். நான் வந்து கேமராவில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரிலாம் ஃபோட்டோ எடுக்கணும்னு எதிர்பார்க்கல. எனக்கு வந்து நார்மலாக வந்து வீடியோ கால் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு சிம்பிளான ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு போதுமான ஒரு ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து POCO M4 Pro உடைய பேட்டரி அண்ட் சார்ஜிங் கேப்பபிலிட்டிஸ் பற்றி பார்க்கலாம். பேட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5000 mAh கொடுத்துருக்காங்க. 5000 mAhங்கிறது ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒன் டே வந்துருங்க நீங்கள் வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா. பட் 5000 mAh அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பெரிய பேட்டரி கெப்பாசிட்டி அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் எவ்வளோ வாட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து 0 to 100 சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 59 minutes ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 1 hour நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சார்ஜ் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் இனிஷியலாக சார்ஜ் போடும்போது உங்களுக்கு வந்து நிறைய நேரம் எடுக்கும். இப்போ வந்து ஒரு 60 வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ½ hour இல்லைனா ஒரு 40 minutesல வந்து சார்ஜ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆவரேஜ் யூசர் அப்படின்னா 1 day இல்லைங்க 1.5 day 2 days வரைக்கும் வர அளவுக்கு கூட 5000 mAh பேட்டரி வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான். இது இல்லாமல் POCO M4 Proல வேற என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து FM ரேடியோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா ஃபோன்லையுமே இருக்கும். பட் சில ஃபோன்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ POCO M4 Proல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், கீழே ஒரு ஸ்பீக்கர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபோனில் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இல்லை கேம்ஸ் விளாட்றீங்க அப்படின்னா இப்போ இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஹெட்செட் போட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலே வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவும் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து பட்டன் மவுண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் உங்களுக்கு வந்து ஒரு மிட் செக்மெண்ட்டில் ஒரு டீசெண்டான மொபைல் அப்படின்னு தான் சொல்லணும் POCO M4 Pro. இவ்வளோ சிறப்பு அம்சங்களோட வர POCO M4 Pro 5G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 அட்ராக்டிவான கலர்ஸில் வருது. POCO Yellow, Power Black and Cool Blue. இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 14,999 ஸ்டார்ட் ஆகுது. வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வந்து மாறலாம். நம்ம கிங் மொபைல்ஸில் இருக்கிற அனைத்து பிரான்ச்சிலுமே POCO M4 Pro உடைய எல்லா வேரியண்ட்டுமே அவைலபிள். நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு வேணாலும் வாக்கின் பண்ணி உங்கள் பர்ச்சேஸை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ், மொபைல் அப்டேட்ஸ்லாம் பார்க்க நம்ம கிங் மொபைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from DK.